ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றலாம் சுவைக்கலாம் சிந்திக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா கோரிப்பாளையம்ங்க. நம்ம பார்க்க போகிறது எம்எஸ் அக்வாரியம் அண்ட் பெட்ஸ் அப்படின்ற ஷாப் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்திருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா, மதுரையில் நிறைய டிஃப்ரெண்ட்டான எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் இவங்களோட ஷாப்பில் அவைலபிளாக இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேங்க. ஸோ என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் தான் வந்தோம். பட் நம்ம இன்றைக்கி வந்திருக்க நேரம் பார்த்திங்கன்னா செம ஹெவி ரெயினாகவும் ரொம்ப நாய்ஸாகவும் இருக்குங்க வெளியே. ஸோ இவங்களோட ஷாப்பில் பேர்ட்ஸோட கலெக்ஷன் வந்து நம்மளுக்கு அளவாக தான் காமிச்சாங்க. ஆனால் இவங்கள்ட்ட என்ன கேட்டாலுமே இவங்க வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்களாங்க. பட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆக்சசரி மாதிரி ஐட்டங்களும் வச்சுருக்காங்க. ஃபிஷ்ஷுனா ஃபிஷ்ஷுக்கு தேவையான டேங்க்லேருந்து மோட்டர் செட்டப்லேருந்து ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் ஆகட்டும், உள்ளே வைக்கிற குட்டி குட்டி பொம்மைங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. அது போக குட்டி குட்டி டாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்காக 150 ருபீஸ்லேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி 200 250 இந்த மாதிரி ரேஞ்சில் வச்சுருக்காங்க. நிறைய குட்டி குட்டியான பிளான்ஸ், அதுவும் ஆர்டிஃபிஷியல் பிளான்ஸ்னு இல்லாமல் நேச்சுரல் பிளான்ஸ் வச்சு இவங்க அக்வாரியம் செட்டப்லாம் பண்ணி தராங்க. அப்புறம் ஆஃபீஸ்லாம் நம்ம வந்து நல்லா அழகாக க்யூட்டாக வைக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியான அக்வாரியம் செட்டப்பும் இவங்க பண்ணித்தராங்க. தனியாக நீங்கள் ஃபிஷ் வச்சுருக்கீங்க, வெறும் எனக்கு வந்து அந்த டேங்க் செட்டப் மட்டும் போதும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் இவங்க ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க. அதே மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணணும், புதுசாக வீடு கட்டுறீங்க, அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பெரிய டேங்காவோ இல்லை அந்த மாதிரி வேணும் அப்படின்ற பட்சத்தில் கஸ்டமைஸ் பண்ணுற கம்ப்ளீட்டாக அக்வாரியம் செட்டப்பும் இவங்களே பண்ணித்தராங்க. கடையோட உரிமையாளர் இப்போ நம்ம கூட இருக்காங்க. கடையில் இருக்க ஒவ்வொரு விஷயம் பற்றியும் நம்மளுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. வாங்க கடையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இது டைரெக்டாக அங்கே எடுத்த ஆடியோனால் எனக்கு பின்னாடி ரொம்பவே நாய்ஸ் இருந்துச்சுங்க. அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் நேம் பார்த்தீங்கன்னா சையது. இப்போ நான் ஷாப் வந்து எம்எஸ் அக்வாரியம்ன்ற பேரில் வச்சுருக்கேன். மதுரையில் வந்து கோரிப்பாளையத்தில் வச்சுருக்கேன். நான் வந்து கோரிப்பாளையத்தில் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பந்தல்குடி பாலம் இருக்கும். அங்கே வந்து யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க பந்தல்குடி எங்கேருந்து. அது ஆப்போசிட்டில் வச்சுருக்கேன் நான். மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் தான். ஃபிஷ்லேருந்து பேர்ட்ஸ் வரை எல்லாமே ஹோல்சேல் விலைக்கு நம்ம கொடுக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு வந்து. இது பேர் வந்து அரோனா. இது வந்து வீட்டில் வந்து வாஸ்து மீன் சொல்லி வளர்ப்பாங்க உங்களுக்கு. இதோட சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஒரு நாள் 5 மீன்லேருந்து 6 மீன் வரையும் உங்களுக்கு சாப்பிடுவோம் உங்களுக்கு. எந்த மீன் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடியிலேருந்து 8 அடி வரையும் வளரும் உங்களுக்கு. ஸ்டார்டிங்லேயே சின்ன சைஸ்லேருந்து வளர்த்தோம்னா ஃபுட்டு போட்டு வளர்க்கலாம். மீன் போட்டு வளர்த்தோம்னா மீன் தான் சாப்பிடுவோம் உங்களுக்கு. சீக்கிரம் குரோத் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மீன் தான் உங்களுக்கு. இது ஃபர்தராக குட்டி போடுற அந்த மாதிரி இல்லை, இது ப்ரீட் பண்ண முடியாது உங்களுக்கு. இது புறாமே எக்கு வச்சு ப்ரீட் ஆகும். நம்ம இதில் வந்து ப்ரீட் பண்ணி நம்ம வந்து சிக்கன் எடுக்க முடியாது, குட்டிலாம் எடுக்க முடியாது உங்களுக்கு. இது எத்தனை வருஷம்னா இருக்கும் இது பெருசாக? இது ஃபிஷ்ஷை பொறுத்தவரையும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுற பொறுத்தா. இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 வருஷம் வரை இருக்குது உங்களுக்கு. மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தோம்னா 10 வருஷம் வரை இருக்கும். அதுக்கு தேவையான ஃபெசிலிட்டி, தேவையான இடம் கரெக்டாக கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த அண்ணா சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுதுங்க, இந்த 3 கோல்டன் ஃபிஷ்ஷும் இந்த வாஸ்து மீனுக்கு அவங்க சாப்பாடாக போட்ட ஃபிஷ் தான் அப்படின்னு. ஆனால் ஒன்ஸ் அது வந்து சாப்பிட்ருச்சு, அது ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் போடுற ஃபிஷ்ஷை அது சாப்பிடாதாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வேலைக்கு எப்போ ஒரு புது ஃபிஷ்ஷை உள்ளக்க போடுறீங்களோ அதை மட்டுமே அதை டார்கெட் பண்ணி அந்த ஃபிஷ் பின்னாடியே போய் அப்புறம் தான் அந்த ஃபிஷ்ஷை சாப்பிடுமா. ஆல்ரெடி அது விட்டுருக்க 3 மீனே அது சாப்பிடாதான். அது போக அந்த டேங்கோட கார்னரில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் சிலிண்டர் கிட்டக்க 2 கொஞ்சம் பெரிய ஃபிஷ் இருந்துச்சு. அந்த மீன் 2 பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பிளாக் அண்ட் ஒன்று ஒயிட் பேஸில் இருந்துச்சு. இது 2மே வந்து டேங்க் கிளீனர் ஃபிஷ்ஷுங்க. ஸோ இந்த டேங்க்கை வந்து ஆல்மோஸ்ட் 8 months ஆச்சு க்ளீன் பண்ணின்னு சொல்கிறாங்க. அந்த 2 மீனே வந்து கம்ப்ளீட்டாக டேங்க்கை க்ளீன் பண்ணி அதுவே மெயின்டைன் பண்ணிக்கும். அதுதான் அந்த 2 மீனோட ஸ்பெஷாலிட்டி. அந்த மீனை நம்மளோட வாஸ்து மீன் சாப்பிட மாட்டாங்களாங்க. இது நேம் கொய்க்கா இருப்பது வந்து இது ஜாப்பனீஸ் கொயின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து. இப்போ இம்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வரும் உங்களுக்கு இந்த கொய் புறாமே. இதெல்லாம் ஒரு மீன் எவ்வளோண்ணா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு. ரொம்ப குட்டினா 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி சைஸில் இருந்து உங்களுக்கு அப்படி நினைக்கிறவங்க பூராமே இந்த மாதிரி செட்டப் போடுவாங்க. பிளான்டட் செட்டப். இது பூராமே உள்ள லைஃப் பிளான்ஸ் தான் உங்களுக்கு. உள்ள எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது, எல்லாமே லைஃப் பிளான்ஸ் தான் உங்களுக்கு. ஒரு 8 மாதம் வரையும் கேரண்டி கொடுத்துருவோம், பண்ணி கொடுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. டஸ்ட்டே வராது உங்களுக்கு. இது ஒரு 2-3 ஐட்டம் ஃபிஷ் தான் உங்களுக்கு போட முடியும். எல்லா மீன் போட முடியாது உங்களுக்கு. ஏன்னா ஒரு சில பேர் ஆக்சிஜன் வேணான்னு சொல்லுவாங்க, மோட்ரு
மோட்டர் இல்லாமல் கேட்பாங்க அப்படின்றப்ப அதுக்கு தகுந்தாப்புல மீன் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது வந்து நேம் வந்து ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சண்டை போடும் உங்களுக்கு. மொத்தமாக போட்டோம்னா இப்போ வால் ரெக்க எல்லாமே சண்டை போட்டு எல்லாமே கிழிச்சிடும் உங்களுக்கு. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் உயிரோடு இருக்கும் உங்களுக்கு. அதனால் இண்டிவிஜுவலாக போட்டு வச்சா தான் உங்களுக்கு அது பார்வையாகவே தெரியும் உங்களுக்கு. இந்த செகலை விலிக்கி பார்த்தீங்களா, இப்போ ரெண்டையும் தனியாக போட்டோம்னா சண்டை போட்டுரும் உங்களுக்கு. இது லைஃப் பிளான்ஸ் தான் உங்களுக்கு. சில்வர் கப்பில் வராமல் இந்த பிளான்டட் செட்டப்பில் போடுறது தான் உங்களுக்கு வந்து. இது டேனிஷோன்னு சொல்லுவாங்க. இது ஏஞ்சலு, அது விடோ ஏஞ்சல் உங்களுக்கு. இது பேரண்ட் சைஸ் உங்களுக்கு. இல்லை அவ்வளோ மூவ் பண்ணாது உங்களுக்கு. அது சைலண்ட்டாகவே தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பிளான்டட் செட்டப்பு. பிளான்ட் செட்டப் போடுறோம்னா ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து ஆற்று மண் ஒரு லேயர் போட்டதுக்கப்புறம் அதுக்கு இது வந்து சாயில் வந்து நிறைய ரேஞ்சில் வரும். பிளாக் சாயில், ப்ரௌன் சாயில், ஒயிட் சாண்ட் எல்லாமே வரும். நம்ம ஃபஸ்ட்டு கீழே ஒரு ஆற்று மண்ணை கீழே போட்டுட்டு பிளாக் சாயில் போட்டு அதுக்கப்புறம் செடி உண்ணோம்னா செடி அழுகாது, ஒன்றும் ஆகாது. நம்ம தண்ணி குறைய மட்டும் ஏற்றிக்கிட்டே மட்டும் இருக்கணும். அதுக்கப்புறம் அழுகுன செடி வந்து லைட்டாக சிசர் வந்து வெட்டி விட்டுட்டோம்னா அது சரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது அவ்வளோ. இந்த செடி இல்லைனா இப்போ தண்ணி லெவல் எப்படி குறையணும்? அதாவது நம்ம லைட்டு போடுறோம்ல, லைட்டில் வந்து தண்ணி வந்து வேப்பர் ஆயிரும். அப்போ வந்து ஒரு லெவலுக்கு கீழே குறைஞ்சிருச்சுன்னா லைட்டை நம்ம வாட்டர் கேன்லேயோ இல்லையோ போட்டு தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு நார்மல் லெவல் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது ஸ்டார்டி மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக கேன் வாட்டர் ஊற்றணும். ஒரு கேன் வாட்டர் நம்ம புதுசாக ஒரு டேங்க் செட்டப் பண்ணுறாங்க. பிளான்ட் செட்டப் தான், பிளான்டட் செட்டப் இது பேர். நார்மலோட எல்லா கஸ்டமர் தெரிஞ்சுக்கணும்னா பிளான்டட் செட்டப் தான் எல்லாத்துக்குமே. இப்போ புதுசாக நீங்கள் போடணும்னா டேங்க் செட் பண்ணிடுவோம், தண்ணி ஊற்றிடுவோம், மோட்ரு மட்டும் தான் செட் பண்ணுவோம், மீனை போட மாட்டோம். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் தான் பிளான்ட் ஊண்டுவோம், அதுக்கப்புறம் தான் மீன் போடுவோம். அப்போ வந்து மீன் சாகாமல் இருக்கும். இது தண்ணி உங்களுக்கு மாற்றுறதுக்கு மேக்ஸிமம் மினிமம் 6 months ஆகும். அது கேரண்டி. 6 மாதம் வரையும் தண்ணி நீங்கள் மாற்றவே தேவையில்லை. என்ன ஆகும்னா தண்ணி மட்டும் குறையும், தண்ணி மட்டும் நீங்கள் லெவல் பண்ணிட்டே இருக்கணும், அவ்வளோ வேறு ஒன்றுமே. இது நார்மலாக நம்ம வீட்டில் போடுறதா உங்களுக்கு. இப்போ கலர் பீஸு கேட்பாங்களா உங்களுக்கு. இது பேர் வந்து விடோ. நார்மலாக வந்து ஒயிட்டாக தான் வரும். இப்போ தான் வந்து பிங்க்கு, க்ரீனு, ப்ளூ இந்த மாதிரி டைப்பில் வந்துட்டுருக்கு உங்களுக்கு. மெயின்டெனன்ஸ்லாம் கம்மி தான் உங்களுக்கு வந்து. இந்த டேங்க் க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வாரம் இருக்கும். இது வந்து பிங்க் வீடோ. அது வந்து உள்ள ஜீப்ரா, க்ரீன் ஜீப்ரா. இந்த இது இது நேம் வந்து நியான் டெட்ரா. இப்போ நான் பிளான்டரில் போடுறது உங்களுக்கு. நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான். இது வந்து மீன் சொல்லுவாங்க உங்களுக்கு. சாப்பாடு ஃபுட்டு தான் உங்களுக்கு. மீன் போட்டு வளரும். சாப்பாடு போட்டோம்னா கொஞ்சம் லைஃப் இருக்கும். மீன் போட்டோம்னா லைஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது லைவ் வார்ம்ஸ் இது மாதிரி போட்டு வளர்த்தோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிஷனாகவே இருக்கும். உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 year வளர்த்துட்ருக்கீங்க உங்களுக்கு. அது நிறையா வாங்குவாங்க உங்களுக்கு. இன்னும் பார்த்தா டைகர்ஸாக இருக்குது. இது வந்து இது வந்து குட்டி லைஃப் இல்லை பார்க்க அப்படி தான் இருக்கும். இது வந்து ஷார்க்கு உங்களுக்கு. நல்லா பெருசாகவே வளரும் உங்களுக்கு. நம்ம ஒசரத்துக்கு வளரும். அது வந்து மெயின்டெனன்ஸ்லாம் கம்மி தான் உங்களுக்கு. தண்ணி அழுக்காக இருந்தாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, சாகாது உங்களுக்கு. அது வந்து டேங்கிங்னுவாங்க. இது புறாமே டேங்கை க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு.
அது எதுவும் சேராது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு, எதுவும் பண்ணாத உங்களுக்கு. இது என்ன வயசுனா இருக்கும்? இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதம் இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஹைட்டுக்கு வரைக்கும் எத்தனை வருஷம் ஆகும்? அது பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் வரும், 6-7 வருஷம் ஆகும் உங்களுக்கு. இது வந்து எல்லோ மாப். இது வந்து இண்டிவிஜுவலாக தான் போட முடியும் உங்களுக்கு. எல்லாமே போட்டோம்னா கடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. எல்லோ மட்டும் போடணுன்றீங்களா? ஆமாம், இதோட வெரைட்டிஸ் மட்டும் தனியாக போடணும். சிச்சிலட்டு, இந்த மாப்பு, பேரட்டு, இந்த விஷயம் சொல்லுவாங்க, அதோட சேர்த்து போட்டோம்னா நிற்கும் உங்களுக்கு, சண்டை போடாமல் இருக்கும். கோல்டு விஷ், நார்மல் மாலி எல்லாம் போட்டோம்னா சண்டை போட்டுரும் உங்களுக்கு. இது கோல்டன் ஃபிஷ் வந்து இது வந்து பேரண்ட் சைஸ். இது வந்து இது பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தா ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் இருக்கும் உங்களுக்கு. மேலே கை வச்சாலே வந்துடுவாங்க எல்லாமே. இது வந்து வீடியோ இதுக்கு முன்னாடி இந்த க்ரீன், பிங்க் இதெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அதிலே ஸ்டார்டிங் இதுதான் ஃபஸ்ட்டு வந்தது. ஒயிட் இதுதான் வந்தது உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் பண்ணி பிங்க்கு இதெல்லாம் கொண்டு வந்தது உங்களுக்கு. இது நல்லா பெருசாக வரும் உங்களுக்கு. இந்த சைடு ஒரு ரூபா காயின் அளவு உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதே பார்த்தீங்கன்னா கப்பீஸ், ஜீப்ரா இதெல்லாம் மிக்சிங்கில் இருக்குது உங்களுக்கு. நார்மல் கப்பீஸ் தான். ஜீப்ரா வந்து பிங்க் கலர் வந்து நார்மலு. இப்போ எல்லோ வந்து ரீசெண்டாக வந்தது உங்களுக்கு. எல்லோவும் ப்ளூவும். கப்பீஸ் வந்து கப்பீஸ் நார்மல் கப்பீஸ் உங்களுக்கு. நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஃபிஷ் பேர் கௌரா. இது 1 இயர் ஓல்டு ஃபிஷ்ஷுங்க. இதுக்கு பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஆக்சிஜன் சிலிண்டர் தேவையில்லைன்ற ஒரு ரீசனால் இதை வந்து நீங்கள் குட்டியாக டேங்க்லேயோ இல்லை பவுல்லையோ போட்டு கூட ஈஸியாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோ இவங்களோட எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பற்றி வரப்போகுதுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.